ஹாய் காய்ஸ், போன வாட்டி வந்து ரியல்மி 7 kg செமி ஆட்டோ வாஷிங் மிஷினை பற்றி வந்து போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ அதோட ஒரு ரிவ்யூன்ட்டு ரிவ்யூன்ட்டே சொல்லலாம். ஸோ அதோட பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு எப்படி இருக்குது, ஸோ அதெல்லாம் வந்துட்டு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு அதோட ஸ்பீட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்துட்டு மேக் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இதை வந்துட்டு சுற்றி வந்துட்டு ஒரு டேப்பாட்டை போட்டேங்க, அவ்வளோதாங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை, ஏன்னா ஸ்க்ராச்சஸ் அது இதுன்ட்டு ஆகக்கூடாதுன்ட்டு. அப்படி இருந்தோம் அப்படி இப்படின்ட்டு வந்துட்டு ஆகத்தான் இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் அது. இதில் வந்துட்டு இருக்க ஒரு நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீன்ஸை வந்துட்டு இதில் போடுறப்ப வந்து அதில் இருக்க ஜிப்பு, அப்புறம் வந்து பட்டன்ஸு, அப்புறம் வந்து அதாவது பட்டன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி இதை வந்துட்டு நம்ம உள்ளே போடுறப்ப வந்து ஸ்க்ராச்சஸ் ஆகுது. லேடிஸ் இது ஸோ அங்கெல்லாம் குக்கீஸ்லாம் இருக்கும், என்னமோ சொல்லுவாங்க, பட்டன்ஸ்லாம் வந்துட்டு அதிகமாக இருக்கும்ல, மெட்டல் வந்துட்டு அதிகமாக இருக்கும்ல. ஸோ அதை வந்துட்டு உள்ளே போடுறப்ப வந்துட்டு ஸோ உள்ளுக்கு வந்து ஸ்க்ராச்சஸ் ஆகுதுங்க. ஸோ லைட்டாக வந்துட்டு வாட்டர் வந்துட்டு இது பண்ணிட்டேன். ஸோ இதில் வந்துட்டு ஸ்க்ராச்சஸ்ஸு தெரியல, பட் இது வந்துட்டு வாட்டரில் இருக்க டஸ்ட்டு இது. ஸோ எங்கள் டேப் வாட்டர் வந்துட்டு இப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த துணி வந்துட்டு ஸ்கை ப்ளூ கலரில் இருந்துச்சு. ஸோ டஸ்ட்டு வந்துட்டு பட்டு ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு கலர் சேஞ்சே ஆகிடுச்சுங்க. சரி, ஓகேங்க. இப்போ வந்துட்டு இதில் வந்துட்டு ஜீன்ஸை வந்துட்டு நம்ம போட்டோன்னா ஸ்க்ராச்சஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதில் வந்துட்டு டஸ்ட்டு போகுதா, அதாவது க்ளீன் ஆகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்தளவுக்கு க்ளீன் ஆன மாதிரி, ஏன்னா கையில் துவைச்சாலும் அந்தளவுக்கு வந்துட்டு நம்ம ஜீன்ஸில் வந்துட்டு ரொம்ப ஒயிட்டான ஒரு ஜீன்ஸில் வந்துட்டு அழுக்கெல்லாம் படிஞ்சிருந்துச்சுன்னா போகாது இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இருந்துச்சு, சேமாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு சில பேர் வந்து சோப் அதிகமாக போடுவாங்க, ஒரு சில பேர் வந்து தண்ணி அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி துவைக்கிறதுலேயே நிறைய வேரியண்ட்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல. சரி, நாங்கள் வந்துட்டு இப்படி தான் துவைப்போம் அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஒரு இதில் வந்துட்டு, அதாவது சோப் கம்மியாக இல்லாட்டி தண்ணி அதிகமாக, ஸோ அந்த மாதிரி நேச்சராக வந்து நம்ம ஒவ்வொருத்தவங்க வந்து துவைப்பாங்களா. ஸோ அந்த மாதிரி நாங்கள் இது பண்ணுறப்போ வந்துட்டு அதுக்கு ஈக்குவலாகவே, ஏன்னா அங்கே எவ்வளோ வந்துட்டு நம்ம துவைச்சோன்னா எந்தளவுக்கு டஸ்ட்டு போகுமோ அதே மாதிரி வந்துட்டு இங்கே வந்து போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ அதோட பெஸ்ட்டாகவே இருந்துச்சு. ஏன்னா சாரீஸ்லாம் வந்துட்டு சாரீஸு, வேட்டி, லுங்கி, ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய இதெல்லாம் ஆகிட்டுருக்குல்ல ஐட்டம்ஸ். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்துட்டு சோப் வந்து போடுவோம். சோப் போட்டு அப்புறம் வந்து ப்ரஷ் பண்ணுறப்ப வந்துட்டு அந்தளவுக்கு டஸ்ட்டு போன மாதிரி எனக்கு தெரியல. பட் இதில் போட்டானா கொஞ்சம் நல்லா ப்யூராக ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி, ஓகே. ஒரு துணியை போட்டு இதில் வந்துட்டு ஸ்பீட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்துருவோம், ஓகேவா? மற்றபடி இதில் நெகட்டிவ் அப்படின்ட்டு எதுவுமே இல்லைங்க. ஜீன்ஸ் வந்து போட்டானா இதாகலை. ஷர்ட்டு வந்துட்டு சூப்பராக க்ளீன் ஆகுது. பேண்ட்டும் அதே மாதிரி நார்மல் பேண்ட் வந்துட்டு சூப்பராக க்ளீன் ஆகுது. பட் ஷர்ட்டில் இருக்க அந்த காலர்ஸ் இருக்கும்ல, ஸோ அதில் வந்துட்டு அழுக்கு படிஞ்சிருக்கும். ஸோ அது மட்டும் வந்துட்டு அவ்வளோவுக்கு வந்துட்டு போன மாதிரி தெரியல. எல்லாமே போயிடுது, பட் அங்கே மட்டும் ஒரு லைனாட்ட தெரியுது. அது மட்டும்தான் பிரச்சனை. ஏன்னா நம்ம வந்துட்டு அந்த இடத்துல அழுத்தி ப்ரெஷ் போடுவோம், இதில் வந்துட்டு அங்கே ப்ரெஷ் போட முடியாது. ஒரே ஒரு கோடு மட்டும்தான் தெரியும். காலர் ஃபுல்லாமே அழுக்காக இருக்கும், பட் இதில் வந்து பார்க்குறப்ப வந்து ஒரே ஒரு கோடு மட்டும்தாங்க தெரியும். மற்றபடி வந்துட்டு சூப்பராக க்ளீனாக வந்துட்டு எல்லாமே பண்ணி விட்டுறது. பார்ப்போம், கொஞ்ச நாள் யூஸ் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி கரண்ட்டு பில்லு வந்துட்டு ரொம்பவே கம்மியாக தான் வந்துருந்துச்சு. ஏன்னா ஒரு 15 days நான் யூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ 15 days யூஸ் பண்ணதுக்கு எனக்கு வந்துட்டு எவ்வளோ அதிகமாக வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா 130 ரூபா வரும். ஸோ இந்த வாட்டி வந்துட்டு ஒரு 135 ரூபா தான் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் கணக்கில் வந்திருக்கா இல்லையான்ட்டு தெரியல. ஸோ அந்தளவுக்கு, ஏன்னா பவர் சேவிங்ஸ் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ரெண்டாவது விஷயம், பவர் சேவிங்ஸ் பற்றி பேசணும் அப்படின்னா ரெண்டாவது ஒரு மந்த்துக்கு அப்புறம் தான் அது சொல்ல முடியும். ஏன்னா இப்போவே சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதுவும் கரெக்ட் தான். ஓகே, ஒரு துணியை போட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம், ஓகேவா? நம்ம துணியை போடுறதுக்கு முன்னாடி லைட்டாக வந்துட்டு கொஞ்சம் சோப்பு பவுட்ரு அந்த மாதிரி இதை வந்துட்டு லைட்டாக போட்டு சுற்றி விட்டுருவோம். நல்லா வந்துட்டு அது மிக்ஸ் ஆகிடும். ஆனால் அந்த சோப்பு தூள்லாம் இருக்குல்ல, ஸோ சோப்பு தூள் எல்லாமே, ஸோ அது எனக்கு வாயில் வர மாட்டேங்குது. ஓகே, போட்டு விடுவோம். சோப்பு தூள்லாம் வந்துட்டு ஒரே இடத்துல வந்து கீழே வந்து செட்டில் ஆகிடுச்சு அப்படின்றப்ப அந்த ஒரு ட்ரெஸ் வந்து கீழே போச்சுன்னா கீழே மட்டுமே டஸ்ட்டு வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு லைட்டாக சுற்றி விட்டோன்னா ஃபுல்லாமே மிக்ஸ் ஆகிடும். அப்போ வந்துட்டு க்ளீனாக வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்காக லைட்டாக நான் அப்படி தான் பண்ணுவேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்ட்டு எனக்கு தெரியாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்துட்டு வாஷ் ஆகும். ஸோ இந்த மாதிரி ரொட்டேட் ஆகுது. இது இவ்வளோ கருப்பாலாம் இல்லைங்க. ஸோ இது வந்துட்டு கேமராவில் லைட்டிங்கில் ரொம்ப கருப்பாக காட்டுது, பட் இவ்வளோ கருப்பாலாம் இல்லை, ஓரளவு இதாக இருக்குது. இது வந்துட்டு வெளியே வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவ்வளோதான், ஒரு 2 வாட்டி சுற்றி ஆகிடுச்சு, நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ ஸ்பீடு வந்துட்டு இந்த மாதிரி தாங்க இருக்குது. ரெண்டாவது வந்துட்டு இது ஸ்டாப் ஆகுது, பார்த்தீங்களா? இந்தளவுக்கு சுற்றிட்டு கொஞ்சம் நேரம் ஸ்டாப் ஆகுது. ஸோ திரும்பி இந்த சைடு சுற்றும். இந்த டைமிங் வந்துட்டு உண்மையிலே எல்லாத்துலேயும் இப்படி தான் இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியலை. பட் இது எனக்கு வந்துட்டு ஓகேவாக தான் இருந்துச்சு. கரெக்டாக வந்து அந்த ட்ரெஸ்ஸை சுற்றி முடிகிறப்ப திரும்பி லெஃப்ட்டில் வந்துட்டு ஒரு ரொட்டேஷன் அடிக்கும். கரெக்டாக இருந்துச்சு அது. அதனால் ஓகே, ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு விட்ருவோம். ஸோ இந்த சேரீயை வந்துட்டு உள்ளே போடுவோம்.
இதை வந்துட்டு லைட்டாக வந்துட்டு உள்ளுக்கு போட்டு தள்ளி விட்டுருவோம். ஏன்டா இவன் இந்த இதுக்கு ஒரு சாரிக்கு இவ்வளோ சோப்பு தூள் போட்டிருக்கான் அப்படின்னு பார்க்க வேணாம். எதுக்குன்னா நான் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் போட போகிறேன். ஏன்னா இன்னும் துணியெல்லாம் இருக்குது. ஏன்னா இது வந்து கொஞ்சம் பார்க்க ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு கலரிங். ஸோ அதனால் வந்துட்டு இதை போட்டு விட்டாச்சு. ஸோ இன்னும் தண்ணி ஏற்றிட்டு இன்னும் வந்துட்டு நிறைய துணி போட போகிறேன். எனக்கு வந்துட்டு இது ஓகேவாக தான் இருந்துச்சு, ஏன்னா நல்லா வந்துட்டு வாஷ் பண்ணுச்சு. ஸோ வாங்கலாம், இதை நம்பி வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்குன்ட்டு வந்துட்டு காலில் துணி நல்லா அழுக்கு போகணும், பேண்ட்டில் வந்து நல்லா அழுக்கு போகணும். ஏன்னா பேண்ட்டில் வந்து ஒரு சில பேர் வந்து அழுக்கு போடலன்னா நல்லா வந்துட்டு இந்த இதெல்லாம் போடுவாங்க இல்லையா, நல்லா ப்ரெஷ் போடுவாங்க, நல்லா சோப் போடுவாங்க. ஸோ அந்த விஷயம்லாம் இங்கே வந்து பண்ண முடியாது. எங்கே அழுக்கு இருக்கோ அந்த இடத்துல வந்து அதிகமாக சோப் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முடியாது. ஸோ அந்த ஒரு ப்ராப்ளம் மட்டும்தான் இங்கே இருக்கும். மற்றபடி வந்துட்டு நீங்கள் நார்மலாக வந்துட்டு ஒரு சாரியை வந்துட்டு இங்கே வாஷ் பண்ணணும், இல்லாட்டி ஒரு துணி இல்லை துண்டு இல்லாட்டி வேட்டி இல்லை ஏதாச்சும் ஒரு தான் சூப்பராக வாஷ் பண்ணுது, அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ அதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு தோணுது. ஸோ இதோட ஸ்பீடு இந்த மாதிரி தான் இருக்கும்.